ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராஜேஸ்வரி மாம்ஸ் கிச்சன். என்னடா கிணத்துல தண்ணி வச்சுருன்னு பார்க்குறீங்களா? நான் மக்ரூன் வச்சு ஒரு பாயசம் பண்ண போகிறோங்க. இப்போது அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்து ஒரு பேனில் ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அது நல்லா ஹீட் ஆகிறதுக்குள்ளே இந்த தண்ணி முக்கால்வாசி கொதிக்கும் போதே அந்த மக்ரூனை அந்த பேக்கெட்டை பிரித்து அதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அது நல்லா கலந்து விட்டுருங்க. போட்ட உடனே இல்லைனா ஒன்று ஊற்றிப்பா. இப்போ அதை போட்டதுக்கப்புறம் ஒரு 1/2 தேக்கரண்டி எண்ணெய் விட்டு அதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு நம்மளுக்கு அந்த மக்ரூன்லாம். இப்போ அதை நான் வடிகட்டிட்டு சில் வாட்ரு ஊற்றி ஒரு தடவை இது பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம்ப்பா அந்த மக்ரூனை. இப்போ பால் நல்லா கொதிச்சிச்சு. ஒரு கடாயில் ஊற்றிட்டு இந்த வடிகட்டி வச்சுருக்க அந்த மக்ரூனை இப்போ அதில் இப்போ பாருங்கள், அதில் போட்டுக்க போகிறோம். முக்கால்வாசி வேக்காடு வேக வச்சுக்கோம்ப்பா. பாலில் போடும்போது இன்னும் கொஞ்சம் வெந்துடும். அது நல்லா பெருசாக உப்பி வரும்ப்பா. அதனால தான் சொல்கிறேன், பாதி அளவுக்கு வரைக்கும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க அந்த சர்க்கரையை. அப்போ தான் அந்த மக்ரூனில் போய் நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கொதி வரட்டும்ப்பா. இப்போ நம்மளுக்கு சூப்பரான மக்ரூன் பாஸ்தா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் ஒரு பவுலில் சர்வ் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பசங்க ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளே ஒரு 10 மினிட்ஸில் நீங்களும் செஞ்சு கொடுக்கலாம். ஒரே சேமியா பாயசம் இந்த பாயாசம்லாம் செஞ்சு கொடுக்குறது பதில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி புது புது வீடியோஸ்லாம் இனிமேல் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக அட்டகாசமான மக்ரூன் மில்க் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பசங்க ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளே நீங்களும் செஞ்சு கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய்.